ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆல்ஃபபெட்ஸோட சவுண்ட். அந்த ஆல்ஃபபெட்ஸோட சவுண்ட் ஒவ்வொரு ஆல்ஃபபெட்டுக்கும் என்னென்ன சவுண்ட் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அது ஃபோனிக்ஸ் சவுண்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு ஆல்ஃபபெட்டோட சவுண்டும் பார்த்துட்டு அப்புறம் அதோட வேர்டிங் எப்படி நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோமா? இப்போ பார்த்தீங்கன்னா இது ஏன்னு சொல்லுவோம். ஏயோட சவுண்ட் ஆ. ஓகேங்களா? ஆ ஆப்பிள். பியோட சவுண்ட் ப ப பே. ப பால். ஓகேங்களா? பியோட சவுண்ட் ப. சியோட சவுண்ட் க க க க கேட். டியோட சவுண்ட் ட ட ட டால். ஓகேங்களா? ஈயோட சவுண்ட் ஏ ஏ ஏ எலிஃபண்ட். ஓகேங்களா? எஃபோட சவுண்ட் ஃபிஷ். ஜியோட சவுண்ட் க க க கிரேப்ஸ். ஹெச்சோட சவுண்ட் ஹ ஹ ஹ ஹார்ஸ். ஐயோட சவுண்ட் இ இ இ இங்க். ஜேயோட சவுண்ட் ஜ ஜ ஜ ஜக். கேயோட சவுண்ட் க க க கைட். எல்லோட சவுண்ட் இல் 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 லெமன். எம்மோட சவுண்ட் எம்மோட சவுண்ட் என்ன? மங்கி. என்னோட சவுண்ட் நெட். ஓட சவுண்ட் ஆக்டோபஸ். பியோட சவுண்ட் ப ப ப பென். கியோட சவுண்ட் குவ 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 குயின். ஆரோட சவுண்ட் ரெட். எஸ்ஸோட சவுண்ட் ஸ்னேக். டீயோட சவுண்ட் ட ட ட டைகர். யூவோட சவுண்ட் அ அ அ அம்பல்லா. வியோட சவுண்ட் வ வ வ வேன். டபிள்யூட சவுண்ட் வ வ வ வாட்டர். எக்ஸோட சவுண்ட் ஜைலோஃபோன். ஓகேங்களா? ஒய்யோட சவுண்ட் யோ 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 யோகட். ஜெட்டோட சவுண்ட் ஜீப்ரா. ஓகேங்களா? இதுதான் இந்த ஆல்ஃபபெட்ஸோட சவுண்ட், ஃபோனிக்ஸ் சவுண்டுன்னு சொல்லுவாங்க. இது நல்லா தெரிஞ்சதுன்னா நம்ம அந்த படிக்கிறப்ப நமக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த சவுண்டு நல்லா தெரிஞ்சதுன்னா. அதனால இந்த சவுண்ட்ஸை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த சவுண்டை எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது அப்படின்னா, இதுக்கு உண்டான வேர்ட்ஸை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு நல்லா ப்ராக்டிஸ் ஆகும். இப்போ ஒவ்வொரு வேர்டுக்கான வேர்டிங்ஸை பார்த்து எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? இப்போது இந்த ஆல்ஃபபெட்டோட நேம் ஏ. ஆனால் இதை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா அ அப்படி சொல்லுவாங்க. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லுவோம் ஏ ஃபார் ஆப்பிள் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அது எப்படின்னா இந்த ஏவோட சவுண்ட் அ அ அ ஆப்பிள். அ அ ஆண்ட். அ அ ஏரோப்ளைன் அப்படி வரும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஏவோட சவுண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அ அ அ ஆப்பிள். அ அ ஆண்ட். அ அ ஏரோப்ளைன். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் பியோட சவுண்டை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இது பி. இதோட சவுண்ட் ப ப ப பால். ப ப பேர்ட். ப ப புக். நீங்கள் இது ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும். ப ப பால். ப ப பேட். ப ப புக். இப்போ சியோட சவுண்டு பார்ப்போம். சியோட சவுண்ட் க க க கேட். க க கேப். க க கப்.
ஓகேங்களா? ஒவ்வொன்றுமே வந்து அந்தந்த வேர்ட் சவுண்டை வச்சு படிக்கிறப்ப நம்ம ஈஸியாக அந்த குழந்தைங்க எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக படிக்க கற்றுப்பாங்க. நம்ம வந்து சி அப்படின்னா இப்போ சீன்னு சொல்கிறப்ப அவங்களுக்கு வந்து அது படிக்க தெரியாது. அதுவே வந்து இப்போ நீங்கள் கன்னு சொல்லி கொடுக்குறப்ப க க கேட் அந்த பிகினிங் சவுண்டு வந்து அந்த பசங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே கரெக்டாக தெரிஞ்சுது அப்படின்னா அவங்க எதுவுமே பயப்படாமல் படிப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து டி சவுண்டு பார்ப்போம். டி ட ட அப்படின்னு சொல்லுவாங்க. ட ட டால், ட ட டால், ட ட ட்ரம், ட ட டக். ஓகேங்களா? இப்போ டி சவுண்ட் என்னன்னா ட ட டால், ட ட ட்ரம், ட ட டக். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஈயோட சவுண்ட். ஈயோட சவுண்ட் வந்து ஏ ஏ. ஓகேங்களா? ஏ ஏ எக், ஏ ஏ எலிஃபண்ட், ஏ ஏ ஏ ஏ எலிஃபண்ட். நெக்ஸ்ட் ஏ ஏ எம்டி. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஏ ஏ எக், ஏ ஏ எலிஃபண்ட், ஏ ஏ எம்டி. இதுதான் வந்து ஈயோட சவுண்ட். இப்போ வந்து எஃப்போட சவுண்டு பார்ப்போம். எஃப்போட சவுண்ட் வந்து அப்படி. ஓகேங்களா? ஃபிஷ், ஃபேன், ஃபேமிலி. ஓகேவா? ஃபிஷ், ஃபேன், ஃபேமிலி. இப்போ வந்து ஜியோட சவுண்ட். ஜியோட சவுண்ட் வந்து க க க க கோட். ஓகேங்களா? க க கிரேப்ஸ், க க கேர்ள், க க கோட், க க கிரேப்ஸ், க க கேர்ள். ஜியோட சவுண்ட் வந்து என்ன? க. நெக்ஸ்ட் வந்து ஹெச்சோட சவுண்ட். ஹெச்சோட சவுண்ட் வந்து ஹ ஹ ஹ ஹார்ஸ், ஹ ஹ ஹேண்ட், ஹ ஹ ஹவுஸ். ஹ சவுண்ட் வந்து ஹ ஹ ஹ ஹார்ஸ், ஹ ஹ ஹேண்ட், ஹ ஹ ஹவுஸ். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஐயோட சவுண்டு பார்ப்போம். ஐயோட சவுண்ட் வந்து இ. ஐயோட சவுண்ட் வந்து என்ன? இ இ இ இங்க், இ இ இங்க், இ இ இக்ளூ, இ இ இக்ளூ, இ இ இச், இ இ இச். ஓகேங்களா? இதோட ஐயோட சவுண்ட் வந்து என்ன? இ. அடுத்து வந்து ஜே. ஜேயோட சவுண்ட் வந்து ஜ ஜ. ஓகேங்களா? ஜேயோட சவுண்ட் வந்து ஜ. ஜ ஃபார் ஜக், ஜ ஜ ஜக், ஜ ஜ ஜெல்லி, ஜ ஜ ஜ ஜெல்லி, ஜ ஜ ஜாம். ஜ. ஜேயோட சவுண்ட் வந்து என்ன? ஜ ஜ ஜ ஜக், ஜ ஜ ஜெல்லி, ஜ ஜ ஜாம். இப்போ பார்க்க போகிறது வந்து கே சவுண்ட். கேயோட சவுண்ட் வந்து க. கேயோட சவுண்ட் என்ன? க க க கைட், க க கிங், க க கீ. கேயோட சவுண்ட் என்ன? க க க கைட், க க கிங், க க கீ. நெக்ஸ்ட் வந்து எல்லோட சவுண்டு பார்ப்போம். எல்லோட சவுண்ட் வந்து இல். எல்லோட சவுண்ட் வந்து என்ன? இல். எல்லோட இல் இல் லயன், இல் இல் லயன், இல் இல் லெமன்,
lemon, lady, lady. இப்போ பார்க்க போகிறது வந்து எம்மோட சவுண்ட். எம்மோட சவுண்ட் வந்து எம்மோட சவுண்ட் வந்து என்னென்னா monkey, monkey, mat, mat, man, man. எம்மோட சவுண்ட் வந்து என்னன்னா monkey, mat, man. இப்போ வந்து என்னோட சவுண்ட் வந்து என்னோட சவுண்ட் வந்து எம்மோட சவுண்ட் வந்து என்னோட சவுண்ட் வந்து nut, net, nose, nut, net, nose. இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஓட சவுண்ட். ஓட சவுண்ட் வந்து ஓட சவுண்ட் என்னன்னா ஆரஞ்ச், ஆரஞ்ச், ஆக்டோபஸ், owl. ஓகேங்களா? ஆரஞ்ச், ஆக்டோபஸ், owl. இப்போ வந்து பியோட சவுண்ட் என்ன? ப. பியோட சவுண்ட் என்ன? parrot, pan, pool, parrot, pan, pool. இது வந்து பியோட சவுண்ட். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து கியூ சவுண்ட். கியூவோட சவுண்ட் என்ன? குவாக், குவாக். இப்போ இந்த வாத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா குவாக் குவாக்குன்னு கத்துவோம்ல, அந்த சவுண்டு தான் குவாக், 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 குவீன், குவாக், குவாக், குவீன், குவாக், குவாக், குவைல், quack, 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 queen, quack, quack, quail, quack, quack, question, question, quack, quack, question, quack, quack, queen, quack, quack, quail, quack, quack, question. நெக்ஸ்ட் வந்து ஆரோட சவுண்ட். ஆர் வந்து ஆரோட சவுண்ட் என்னன்னா rat, ram, rabbit, rat, ram, rabbit. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது எஸ்ஸோட சவுண்ட். எஸ் வந்து இந்த பாம்புங்கெல்லாம் சவுண்ட் விடுங்களா, அந்த மாதிரி. ஸ்னேக், snake, snail, sun. snake, snail, sun. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து டீயோட சவுண்ட். டீயோட சவுண்ட் என்னன்னா ட ட ட ட. ஓகேங்களா? ட ட, டைகர், ட ட, tall, t t, t t t tiger, t t tall, t t t. இது வந்து டீயோட சவுண்ட். இப்போ நம்ம பார்க்க போகிறது யூ. யூவோட சவுண்ட் வந்து umbrella, umbrella, uncle, up. நம்ம சொல்லுவோம்ல,
umbrella, uncle, up. Next வந்து V யோட சவுண்ட். V யோட சவுண்ட் வந்து v. Van, van, violin, violin, vase, vase, van, violin, vase. இப்போ பார்க்க போகிறது டபிள்யூட சவுண்ட். டபிள்யூட சவுண்ட் வந்து வ. டபிள்யூட சவுண்ட் வந்து என்னென்னா வா அப்படி வரும். வ வாட்டர், வாட்டர், வாக், வாட்ச், வாட்டர், வாக், வாட்ச். நெக்ஸ்ட் வந்து எக்ஸ். எக்ஸோட சவுண்ட். எக்ஸோட சவுண்ட் வந்து எஸ்ஸோட சவுண்ட் வந்து ஸ்ன்னு சொல்கிறோம்ல, அதே மாதிரி தான் வரும். கொஞ்சம் அப்படி வரும். ஓகேங்களா? xylophone, xylophone, xerox, xerox, xenon, xylophone, xylophone, xerox, xenon. எக்ஸோட சவுண்ட் வந்து டபிள்யூட சவுண்ட் வந்து வ. டபிள்யூட சவுண்ட், வியோட சவுண்ட் வந்து வ. டபிள்யூட சவுண்ட் வந்து வா. வாட்டர். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒய்யோட சவுண்ட். ஓகேங்களா? ஒய்யோட சவுண்ட் வந்து ய. ஒய்யோட சவுண்ட் என்ன? யோ. யோ, யோ, யோகட், யோ, யோ, யோகட், யோ, யோயோ, யோ, யோ, எல்லோ. யோ, யோ, யோகட், யோ, யோ, யோயோ, யோ, யோ, எல்லோ. ஓகேங்களா? இந்த சவுண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. யோ, யோ, யோ. ஒய்யோட சவுண்ட் வந்து யோ. நெக்ஸ்ட் வந்து ஜெட்டோட சவுண்ட் பார்க்குறோம். ஜெட்டோட சவுண்ட் வந்து ஸ். ஓகேங்களா? ஜீப்ரா, ஜூ, ஜிப். ஓகேங்களா? ஜீப்ரா, ஜூ, ஜிப்.